ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிடலாமேன்னு பார்த்தா வீட்டில் கோஸ் இருந்துச்சு. கோஸை பொடிசாக கட் பண்ணி பச்சை மிளகா, கொத்தமல்லி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, மிளகுத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. 1/2 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மாவு தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியான பதத்தில் குட்டி குட்டி உருண்டைகளாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக சாப்பிடலாமேன்னு சொல்லி 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், கொஞ்சமாக தண்ணி, ரெட் சில்லி சாஸ், கிரீன் சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். போண்டா பொரிச்ச சட்டியிலே இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் வச்சுட்டு அது கூடயே வெங்காயம், குடமிளகாய் எல்லாத்தையும் ஒரு 2 செகண்ட் மட்டும் வதக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க சாஸ் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு, மிளகாய் தூள் நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் நல்லா கொதிச்சு வந்தோன்னா பொரிச்சிருக்க போண்டாலாம் சேர்த்து அது மேலேயே வெங்காயத்தாள் போட்டு நல்லா வத்த விட்டு எடுத்து வச்சு சூப்பராக ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட்டா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.